பார்க்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் கிங்லுக்ஸ் நன்றி சொல்லிட்டு என்னுடைய வேதாந்திர மகரிஷிக்கும் முருகப்பெருமானுக்கும் இருகரம் கூப்பி நன்றி சொல்லிட்டு இப்போ பேக் ஓப்பன் ஜாக்கெட்டு போட் நெக் வச்சு வெட்ட போகிறோம். எல்லோரும் இந்த ஜாக்கெட்டை மேலே வந்து கையில் வந்து 7 பஃப் வச்சு 7 ஃப்ளீட்ஸ் வச்சு வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். எல்லோரும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அதோட அளவு சொல்ல போகிறேன். உயரம் 14.5, C1 34, C2 35, இடுப்பு 28, W வந்து 28, இடுப்பு 28, கை நீளம் 11, கை லூஸ் வந்து 10, ஃப்ரண்ட் நெக் வந்து 3, பேக் நெக் 2, ஏஹெச் வந்து 15. இதுக்கு ஷோல்டரோட ஃபுல் அளவு வந்து 15. ஏன்னா ஃபுல் அளவு எடுத்தே ஆகணும். எடுத்தால் தான் கரெக்டாக நம்ம இப்போ உள்ளே போக முடியும். இப்போ அந்த வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். எல்லோரும் கவனமாக பாருங்கள். இது வந்து பேக் ஓப்பன் போட் நெக்கு, கையில் வந்து எல்போ கையில் வந்து மேலே வந்து 7 ஃப்ளீட் வச்சு வெட்ட போகிறோம். வெட்டும் பயிற்சியை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ பேக் ஓப்பனுக்கு பேக்கில் இந்த மாதிரி ஓப்பன் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து பின்னாடி வந்து மடிப்பு அந்த பக்கமும் ஓப்பன் இந்த பக்கம் வர மாதிரி வச்சுக்கோங்க. பேக் ஓப்பன் நம்ம வெட்ட போகிறோம் போட் நெக் வச்சு. பின்னாடி வந்து உறிஞ்சி எவ்வளோ நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு மேலே பின்னாடி வரைஞ்சிக்கிட்டோம். இப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து இங்கே வந்து கீழே வந்து ஒரு கோடு போட்டுக்கிறோம். கோடு போட்டேன். ஜாக்கெட்டோட உயரம் வந்து 14 வச்சுட்டேன். 1/2 இன்ச்சு தையலுக்காக வச்சுட்டேன். இப்போ வந்து ஃபுல் ஷோல்டர் எவ்வளோ? ஃபுல் ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15னா 7.5 வச்சுக்கோங்க. ஏன்னா போட் நெக் வந்தால் ஃபுல் ஷோல்டர் எடுத்தே தீரணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். போட் நெக்குக்கு வச்சுட்டேன். இப்போ வந்து கழுத்து அகலம் வைக்க போகிறோம். கழுத்து அகலம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கான்னு ஒரு செக்கிங் பண்ண போகிறோம். 35 இன்ச்சு 2.5, அடுத்தது வந்து ஒரு 3, அதுக்கப்புறம் 1.5 கரெக்டாக வந்துருச்சு. எந்த வேறு மாற்றமும் இல்லை. இப்படி தான் நீங்கள் பார்த்துக்கணும். ஷோல்டரும் சரியாக வருதான்னு செக் பண்ணிக்கணும். கழுத்தால் வச்சு பார்த்துட்டு கரெக்டாக வந்திருக்கும். இந்த பக்கம் 2.5, இது வந்து 3, 1.5 கரெக்டாக எல்லாமே கரெக்டாக வந்துருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்? முண்டா இறக்க போகிறோம். முண்டா வந்து இந்த 1.5 இன்ச்சில் வந்து கரெக்டாக அப்படி ஒரு கோடு போட்டுங்க. அப்போ தான் முண்டா இறக்கிறது எவ்வளோ தரும். இப்போ போட் நெக்குனால முண்டா கொஞ்சம் இறங்கி தான் வரும். இப்போ வந்து 35 இன்ச்சு பாடி 5.25 இறக்கிங்க. 5.25 இறக்கிட்டு நேராக ஒரு கோடு. இப்போ பின் கழுத்து எவ்வளோ? பின் கழுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பின் கழுத்து வந்து 2.5 இன்ச்சு இறக்க சொல்லியிருக்காங்க. 2.5 இன்ச்சுனா 2.25 வச்சுக்கோங்க. 2.25 வச்சுட்டேன். இப்போ ஷோல்டர் ஃபினிஷிங் எவ்வளோ? ஷோல்டர் ஃபினிஷிங் அவங்களுக்கு 2 இன்ச்சு வர மாதிரி வைக்கிறேன். போட் நெக்குனால ஷோல்டர் அகலமாக வைக்க வேணா. 2ங்கிறது 2.5 வைக்கிறேன். 2.5 வச்சுக்கோங்க. தச்சவொன்னே 2 வரும். தச்சவொன்னே 2 வரும். இப்போ இங்கே தான் ஷோல்டர் வந்து 15 இன்ச்சு இங்கே வச்சுருக்கேன். இங்கேருந்து 1/2 இன்ச்சு நவுத்திக்கங்க. 1/2 இன்ச்சு நவுத்திட்டு நேராக அப்படி கிராஸாக ஒரு கோடு போடுங்க. நேராக கிராஸாக ஒரு கோடு போட்டுருங்க. கிராஸாக ஒரு கோடு போட்டுட்டு இப்போ இதுக்கு நம்ம போட் நெக்கு வரைய போகிறோம். போட் நெக் வந்து இந்த இடத்துல வரைஞ்சிட்டோம். கிராஸாக ஒரு கோடு. இப்போ போட் நெக் வந்து 2.5 இறக்கியிருக்கேன். இதுக்கு ஷோல்டர் அகலம் வந்து 2.5 வச்சுட்டேன். தச்சவொன்னே 2 வர மாதிரி. போட் நெக் ரொம்ப ஆழமாக தோண்டாதீங்க. லைட்டாக பெண் இப்படி தோண்டிடுங்க. அப்போ தான் அழகாக இருக்கும். இப்போ C1 35 35னா இப்போ C2 தான் பார்க்கணும். C2 வந்து 35 8.25 ப்ளஸ் வந்து 1 9.25 நேராக வச்சுருங்க. 9.25 ஏன்னா போட் நெக்குனா கழுத்து மேலே போனதுனால 1 இன்ச்சு வச்சுக்கணும். 1 இன்ச்சு வச்சுக்கோங்க. 1 இன்ச்சு வச்சுட்டு அழகாக அப்படி வந்து ரவுண்ட் போட்டுங்க. ரொம்ப உள்ளே குடையாமல் ரவுண்டு போட்டுக்கணும். போட் நெக்குக்கு உள்ளே குடையாமல் போட்டுக்கணும். இப்போ இடுப்பு எவ்வளோ? இடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா 28, 7 ப்ளஸ் வந்து ஒரு 1.25, அப்புறம் 1.5 தனியாக வச்சுருங்க. இப்போ 1.25க்கு இதுக்கு நேராக வந்து ஒரு கோடு போட்டுக்கிறேன். கோடு போட்டேன். அப்புறம் 1.5 இன்ச்சு தனியாக ஒரு கோடு போட்டுங்க. 1.5 இன்ச்சு தனியாக ஒரு கோடு போட்டோம். இப்போ ஏஹெச் எவ்வளோ? ஏஹெச் வந்து 15.5, 7.25 வேணும். 7.25 இருக்கான்னு பார்த்துருவோம். 7.25 வருதான்னு மட்டும் பாருங்கள். 7.5 தான் வருது. 7.5 வந்து ஒரு புள்ளி வேணால் இறக்கிங்க. லைட்டாக ஒரு புள்ளி இறக்கிங்க. ஒரு புள்ளி இறக்கிட்டு கரெக்டாக உள்ளே போடுங்க. வச்சுட்டேன். இப்போ டாட் வரைய போகிறோம். எத்தனை இன்ச்சு ஜாக்கெட்டு? 14 இன்ச்சு 14 இன்ச்சு ஜாக்கெட்டு. 4 இன்ச்சு டாட் அவசியம். லென்த் வந்து 4 இன்ச்சு இருந்தே தீரணும். 4 இன்ச்சு லென்த் வைக்கிறேன். 4 இன்ச்சு லென்த் வைக்கிறேன். 4 இன்ச்சு வச்சுட்டேன்.
அழகாக வைக்கப்பட்டது. போட் நெக் பாருங்கள், அழகாக வந்து இந்த இடத்துல வந்து ரொம்ப இப்படி தான் போட்டு வந்து அழகாக அப்படி போகணும் கழுத்து. இப்போ பேக் வரைஞ்சதை பார்த்துங்க. பேக் வந்து போட் நெக்கு நம்ம வரைஞ்சிருக்கோம். பேக் ஓப்பன் ஜாக்கெட்டு, பேக் ஓப்பனுக்காக எக்ஸ்ட்ரா விட்டுட்டேன். முண்டா வந்து லைட்டாக ரொம்ப தோண்டாமல் மெதுவாக இப்படி போகணும். இப்போ கழுத்து அதே மாதிரி இப்படி வந்து மேலாக தான் இருக்கணும். அப்போ தான் வந்து போட் நெக் வேலை செய்யும். போட் நெக் வந்து உள்ளே குடஞ்சிடக்கூடாது. இப்படி மேலாக போட்டு படகு கவுத்த மாதிரியே இருக்கணும். இப்போ சோலோட அகலம் வந்து 2.5 வச்சுருக்கேன். தச்ச உடனே 2 வர மாதிரி வச்சுருக்கேன். இப்போ பேக்கு போட்டதை எல்லோரும் பார்த்துட்டீங்க. பேக்கில் இப்போ பேக் ஓப்பனுக்கு இங்கே மடிச்சிருவாங்க. இப்போ அடுத்தது கையில் போடுவதை கவனிங்கள். கையில் வந்து ஃப்ளீட் வச்சு வெட்ட போகிறோம். கையில் வந்து அவங்களுக்கு வந்து இப்போ வந்து 11 இன்ச்சு கை லென்த்து. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெட்ட போகிறோம். இது வந்து ஒரு முக்கியமான ஜாக்கெட்டு. இது மாடல் ஜாக்கெட்டு. மாடல் போட் நெக்கு, பேக் ஓப்பன், கையில் ஃப்ளீட் வச்சு வெட்ட சொல்லியிருக்காங்க. பஃப் கை மாதிரி 7 ஃப்ளீட்டு மட்டும் இருந்தால் போதும். 7 ஃப்ளீட் வர்ற மாதிரி வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வெட்ட போகிறேன். வெட்டுவதை கவனிங்க. கை நீளம் 11.5. 11.5னா 12 வச்சுருவோம். 12 வச்சுட்டேன். அரைஞ்சி தையலுக்காக வச்சுட்டேன். இப்போ வந்து கை லூஸ் எவ்வளோ? கை லூஸு 10. கை லூஸு 10 வச்சுட்டேன். 10னா 5 வைக்கப்பட்டது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதிலேருந்து இப்போ கை ஃப்ளீட்டுக்காக வந்து மேலே ஒரு 3/4 இன்ச்சு மேலே ஏற்றிக்கங்க. ஒரு 3/4 இன்ச்சு மேலே ஏற்றிடுங்க. ஏற்றிட்டேன். இப்போ முண்டா இறக்க ஏஹெச் எவ்வளோ? ஏஹெச் வந்து பார்த்திங்கன்னா 15.5. 7.75. 1 இன்ச்சு மைனஸ் 6.75. 6.75ல் பாதி வந்து பார்த்திங்கன்னா 3.25. 3.5 இறக்கிடுங்க. 3.5 ஆட்டோமேட்டிக்காக இறக்கிடுங்க. 3.5 இறக்கிட்டேன். 3.5 இறக்கி இப்போ வந்து 6.75. 6.75ங்கிறது 7 இன்ச்சு வச்சுங்க. பஃப் கையினால் கொஞ்சம் கூட வச்சுக்கணும். கொஞ்சோண்டு கூட வச்சுக்கணும். 7 இன்ச்சு வச்சுக்கணும். எல்லா கையை விட கொஞ்சோண்டு கூட வச்சுக்கணும். கூட வச்சுன்னா அது வந்து இழுத்து வாங்கும். பஃப் கைக்கு வந்து இழுத்து வாங்கும். இப்போ கை பாருங்கள், நம்ம எங்கேருந்து மேலேருந்து இறக்குறோம். மேலேருந்து அழகாக இது கவர் தட்டு கிடையாது. கவர் தட்டு இல்லாமல் மேலே போயிட்டேன். இப்போ வந்துட்டேன். இப்போ இங்கேருந்து வந்து இந்த ஸ்கேல் போடக்கூடாது. இந்த ஸ்கேல் தான், வளைவு ஸ்கேல் தான் போடணும். இப்போ நம்மளுக்கு தேவை 15.5. 15.5னாக்கா 7.75 வேணும். 7.75 வருதான்னு மட்டும் பார்ப்போம். 7.75க்கு போக ஃப்ளீட்டு வருதா? நல்லா பெண்டு கொடுத்து உள்ளே போயிருங்க. பெண்டு கொடுத்து உள்ளே போயிட்டு இங்கே வச்சுட்டேன். இங்கே வச்ச பிறகு இப்போ நம்மளுக்கு வந்து 6 ஃப்ளீட்டு 7 ஃப்ளீட்டு வரணும். 7 ஃப்ளீட்டு வருது. 7.75 நான் இங்கே வச்சுட்டேன். 7.75 கரெக்டாக இங்கே வந்துச்சு. இதுக்கப்புறம் ஃப்ளீட்டு 1 2 3 இங்கிட்டு வச்சுருவாங்க. அழகாக வச்சுருவாங்க. இப்போ கை டிராயிங் போடுவதை கவனிங்கள். கை பெண்டு பண்ண போகிறேன். பண்ணிட்டேன். இப்போ இங்கே அதே மாதிரி உள்ளே பெண்டு பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா பெண்டு இப்படி வந்து உள்ளே போய் அழகாக வளைச்சி கொண்டு போயிருங்க. வளைச்சி கொண்டு போனீங்கன்னாக்கா கரெக்டாக ஃப்ளீட் வந்துடும். இப்போ வந்து நான் எவ்வளோ தூரம் பெண்டு பண்ணி வெட்டுறேன் பாருங்கள். கவர் தட்டு கிடையாது. இது கவர் தட்டு இல்லாத கை. கவர் தட்டு நம்ம தேவையில்லை. கவர் தட்டு இல்லாமல் நம்ம வந்து பஃப் கை வெட்டுறோம். பாருங்க, அழகாக எவ்வளோ தூரம் பெண்டு பண்ணி மேலே போயிருக்கேன் பாருங்கள். மேலே போயிட்டோம். இப்போ அடிங்கை வந்து நம்மளுக்கு வந்து 6.75 7 இன்ச்சு இருக்கணும். 7 ஒரு புள்ளி கூட இருந்தாலும் பரவாயில்ல, கம்மியாக இருக்கக்கூடாது. ஒரு புள்ளி, ஏன்னா ஃப்ளீட் வந்து இழுத்து வாங்கிட்டு இப்போ நம்மளுக்கு வந்து 7.75 இருக்கணும். 7.75 வருதான்னு பார்த்துருவோம். 7.75 இப்படியே வச்சு பாருங்கள். இப்படியே மெதுவாக இப்படி வச்சு பார்த்துட்டிங்கனாக்கா 7.75 இங்கே வந்துருச்சு. இது இங்கே வந்துருச்சு. இப்போ இதுக்கு மேலே ஃப்ளீட் வச்சுருவாங்க. இதுக்கப்புறம் ஃப்ளீட் வைக்கப்படும். ஃப்ளீட் வச்சுட்டு இங்கிட்டு ஃப்ளீட் வச்சுருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 ஃப்ளீட்டு. 1 2 3 4 5 6 7 ஃப்ளீட்டு கரெக்டாக வந்துடும். 7 ஃப்ளீட்டு வர்ற மாதிரி நம்ம வெட்டியிருக்கோம். கையை நல்லா கீழே இறக்கி வெட்டியிருக்கோம். இறக்கி வெட்ட சூப்பராக இருக்கும். பஃப் கைக்கு வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து கீழே இறக்குறீங்களோ கை வந்து அழகாக போய் உட்காந்துக்கும். ஏன்னா அது கவர் தட்டு கிடையாது. கவர் தட்டு இல்லாத கை. அழகாக இந்த மாதிரி பள்ளம் தோண்டி விட்டுருங்க. அழகாக போயிடும். இப்போ இது எல்லாமே பார்த்துட்டீங்க. பஃப் கை பாருங்கள். மேலே எந்த அளவுக்கு, இந்த இடத்துல ஒரு 3/4 இன்ச்சு மேலே ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு வெட்டினீங்கன்னா சிறப்பாக இருக்கும். பஃப் கை வெட்டுற மாடலை எல்லோரும் புரிஞ்சுக்கோங்க. கை நீளம் வந்து 11.5 வந்து 12 வச்சுட்டேன். அதுலேருந்து 3/4 இன்ச்சு மேலே ஏற்றிக்கோங்க. 3/4 இன்ச்சு ஏற்றிட்டு கை லூஸ் வந்து கரெக்டாக 5 இன்ச்சு வச்சுட்டோம். இப்போ அடிங்கை வந்து எப்படி வைக்கிறேன்னாக்கா, அடிங்கை வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா, அடிங்கை வந்து பார்த்தீங்கன்னா ஏஹெச் வந்து 15.5 7.75
7.25 6.25 7 வச்சுக்கோங்க. 7 வச்சுக்கிட்டு அதிலிருந்து கரெக்டாக இங்கே வந்து ஒரு 1/2 இன்ச்சு கூட இறக்கி 4 இன்ச்சு கூட 3.25 இறக்கிங்க. இந்த 7ல் பாதி 3.5 1/4 இன்ச்சு கீழே இறக்கிட்டு இங்கேருந்து அப்படியே பெண்டு பண்ணிடுங்க. பெண்டு பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து 7.25 நம்மளுக்கு வேணும். அழகாக அப்படி 7.25 பார்த்துட்டிங்கன்னா 7.25 இங்கே வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளீட்டு கம்ப்ளீட்டாக ஃப்ளீட்டுக்காக நான் எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கேன். எக்ஸ்ட்ரா வந்து இங்கேருந்து இங்கே இது வரைக்கும் ஃப்ளீட் வச்சுருவாங்க. ஃப்ளீட்டு 1 2 3 4 5 6 7 ஃப்ளீட்டு வர மாதிரி நம்ம வெட்டியிருக்கோம். 7 ஃப்ளீட்டு கஸ்டமர் கேட்டிருக்காங்க. 7 ஃப்ளீட்டு வர மாதிரி இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த இடத்துல ஃப்ளீட் வச்சுட்டு இந்த பக்கம் கை ஏற்றிடுவாங்க. மேலே மட்டும் ஃப்ளீட்டு கையில் வந்து மேலே மட்டும் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கா கை இது. இப்போ வந்து பேக்கு பார்த்துட்டீங்க. ஃப்ரண்ட் வெட்டுவதே கவனிங்க. ஃப்ரண்ட் போட் நெக் நம்ம வரைய போகிறோம். பேக்கில் வந்து போட் நெக் வந்து பேக் ஓப்பன் வரைஞ்சதை பார்த்துட்டீங்க. பேக் ஓப்பன் வந்து அழகாக போட்டு மேலே போகிற மாதிரியும் முண்டா கீழே வர மாதிரி கரெக்டாக நம்ம வெட்டியிருக்கோம். இப்போ ஃப்ரண்ட் பேக்கை வெட்டிட்டு இப்போ நேரில் தான் போட போகிறோம். இப்போ வந்து பேக் ஓப்பன்னால நேரில் தான் போட போகிறோம். இங்கே அர்க்காத் பண்ணிக்கோங்க. பேக் கழுத்து நான் வெட்ட போகிறேன். பேக் கழுத்து போட் நெக் வெட்டுவதை கவனிங்க. கழுத்து நான் துணி வச்சு தான் வெட்டுவேன். துணி வந்து இருக்கும். இப்படி தான் போட் நெக் வெட்டணும். இந்த இடத்துல அர்க்காத் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துலையும் அர்க்காத் பண்ணிக்கோங்க. போட் நெக்குக்கு நம்ம பாடி லூஸு பாடி C2ல வந்து 35 8.25 9.25 வைக்கணும். 1 இன்ச்சு கூட வச்சுக்கணும். 1 இன்ச்சு வச்சிங்கன்னா கழுத்து மேலே இருக்கனால நம்மளுக்கு வந்து அந்த லூஸ் 1 இன்ச்சு வச்சாதான் ஜாக்கெட் வந்து பிடிக்காமல் இருக்கும். இப்போ வச்சுட்டோம். ஃப்ரண்ட் வரைவதை கவனிங்கள். ஃப்ரண்ட் வரைய போகிறேன். எல்லோரும் கவனிங்க. கோடு போட்டேன். இங்கே ஒரு கோடு போட்டேன். பேக் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். பேக் வந்து நம்மளுக்கு வந்து 7.5 இருக்குது. 7.5 வச்சுருக்கோம். கம்ப்ளீட்டாக 7.5 வந்து நம்ம வச்சுருக்கோம். ஷோல்டர் அளவு எடுக்கணும். 15 இன்ச்சு ஷோல்டர் 7.5 7 வைங்க. ஃப்ரண்டில் வந்து 7 வைங்க. இது வந்து மடிப்பு பக்கம் இருக்கணும். இது வந்து பேக் ஓப்பன் ஜாக்கெட்டு 7 வச்சுட்டேன். இதுலேருந்து 1.5 இன்ச்சு வச்சுட்டு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. எதுக்கும் மார்க் பண்ணிக்கிட்டால் தான் இந்த முண்டா வரைகிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வரைஞ்சிட்டோம். இப்போ முண்டா எவ்வளோ இறக்கியிருக்கோன்னு பார்ப்போம். இங்கே எவ்வளோ இறக்கியிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உள்ளே போயிடலாம். 5 இன்ச்சு இறக்கியிருக்கோம். 5 இன்ச்சு இங்கே இறக்கிருங்க. 5 இன்ச்சு இறக்கிட்டேன். இப்போ இங்கேருந்து 4 இன்ச்சு ஃப்ரண்டில் மட்டும் 4 இன்ச்சு பேக்கில் 1/2 இன்ச்சு. இங்கே 4 இன்ச்சு பேக்கில் வந்து 1/2 இன்ச்சு. பேக்கில் 1/2 இன்ச்சு வச்சுருக்கதை காமிச்சிருக்கேன். இங்கேருந்து 1/2 இன்ச்சு நவுத்திக்கணும். முண்டா நவுத்தும் போது இந்த இடத்துல இருந்து 1/2 இன்ச்சு நவுத்திருக்கேன். இந்த இடத்துல இருந்து 1/2 இன்ச்சு நவுத்திருக்கேன். இங்கே 4 இன்ச்சு நவுத்தினா போதும். முண்டா வந்து கவர் தட்டு எடுக்காமல் இருக்கா 4 இன்ச்சு நவுத்திட்டேன். வச்சுட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டு வந்து கழுத்து வந்து எவ்வளோ இங்கேருந்து 2.5 வச்சுக்கோங்க. அதில் வச்ச மாதிரி 2.5 வச்சுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் கழுத்து எவ்வளோ? ஃப்ரண்ட் கழுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து 3.5 இன்ச்சு இறக்க சொல்லியிருக்காங்க. அப்போ 3.25 இறக்கிக்கோங்க. 3.25 இறக்கிக்கோங்க. 3.25 இறக்கி இப்போ கழுத்து நான் வரைய போகிறேன். கழுத்து இப்படி போட் நெக்கு மெதுவாக உள்ளே வந்து ரொம்ப தோண்டாமல் இங்கே உள்ளே தோண்டி வந்துடாதீங்க. அப்போ அடுத்தது ஃப்ரண்ட் ஆட்டு எவ்வளோ? ஃப்ரண்ட் ஆட்டு வந்து 35 இன்ச்சு பாடி நம்ம 9 9.25 வரைக்கும் இறக்கிக்கலாம். 9.25 வரைக்கும் நான் இறக்கிட்டேன். இப்போ இங்கேருந்து எவ்வளோ நகர்த்துறதுன்னு கேட்பீங்க. இப்போ வந்து 35 இன்ச்சு பாடி 4 இன்ச்சு நான் இறக்கிக்கிறேன். 4 இன்ச்சு இங்கே உள்ளே வந்துக்கிறேன். வச்சுட்டேன். இப்போ டாட்டோட உயரம் எவ்வளோ? 35க்கு டாட்டோட உயரம் நான் 3 இன்ச்சு வச்சுக்கிறேன். 3 இன்ச்சுக்கு போதும். 3 இன்ச்சுக்கு மேலே தேவையில்லை. அழகாக இங்கேருந்து ஒரு கோடு போட்டுங்க. இங்கேருந்து ஒரு கோடு போட்டுங்க. எல்லாமே கோடு போட்டுங்க. கோடு போட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து 35 இடுப்பு வந்து பார்த்திங்கன்னா 29
29 6 6 1 1 வைங்க 1 1 வைக்க போகிறேன். இந்த பக்கம் 1 இந்த பக்கம் 1 வச்சுட்டேன். 1 1 வச்சு மார்க் பண்ணுறேன். 1 1 வச்சு மார்க் பண்ணிட்டேன். இப்போ 3 இன்ச்சு இங்கேருந்து 3 இன்ச்சு வச்சேன். 3 இன்ச்சு மார்க் பண்ணிடுவோம். இப்போ இங்கேருந்து வந்து 3 இங்கே வந்து 3.25 இங்கே 3. ஏன்னா இங்கே கம்மியாக வச்சு நீங்கள் கிராஸ் பண்ணிங்கன்னா அழகாக இருக்கும். ஜாக்கெட் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். வச்சுட்டோம். இங்கே 1 வச்சுருக்கேன், இங்கேயும் 1 வச்சுட்டேன். போட் நெக்கு பேக் ஓப்பன், போட் நெக்கு பேக் ஓப்பன் வச்ச ஜாக்கெட்டு வச்சுட்டோம். இதில் பாதி எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இதில் என்ன பாதி இருக்கோ 3.5 பாதி 1.25 நான் மேலே ஏற்றுறேன். 1.25 பாதி 3.5 மேலே ஏற்றிட்டேன். இப்போ பட்டி எவ்வளோ வைக்கலாம்னு முடிவு பண்ணுவோம். பட்டி வந்து 14 இன்ச்சு ஜாக்கெட்டு உயரம். 14 இன்ச்சு ஜாக்கெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு பட்டி வைக்கலாம். 3 3.25 வைக்கலாம். 3.25 வைக்கிறேன். இது ஒரு 3.25. இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள் 5.5. இந்த 5.5 இங்கே வச்சுருங்க. 5.5 இப்படி வச்சுருங்க. 5.5 வச்சுட்டு அழகாக அப்படி ஒரு கோடு போட்டுருங்க. அழகாக கோடு போட்டோம். இப்போ ஃப்ரண்டில் வந்து 4 இன்ச்சு வரையணும். ஃப்ரண்டை வந்து கொஞ்சோண்டு குறைச்சிடணும். லைனிங் துணியில் குறைக்கணும், ஒரிஜினல் துணியில் குறைக்கக்கூடாது. இப்போ ஃப்ரண்டை வந்து இங்கே குறைக்கிறேன். ஃப்ரண்டில் ஒரு 4 இன்ச்சு இப்படி குறைச்சிருங்க. குறைச்சிட்டு இங்கே வரும்போது மட்டும் லைட்டாக கிராஸ் அடிச்சிருங்க. இந்த இடத்துல மட்டும் லைட்டாக கிராஸ் அடிச்சிருங்க. இப்போ வந்து போட் நெக்கு இங்கே ஒரு டாட் போடணும். இங்கே ஒரு டாட் நான் வரைகிறேன். டாட் வரைஞ்சிட்டேன். இப்போ இங்கே ஒரு டாட் வரையணும். வச்சுட்டேன். இப்போ C1 எவ்வளோ? C1 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 34. 34 நம்மளுக்கு வந்து 34 8.5 வேணும். 8.5 கரெக்டாக வருதான்னு செக் பண்ணிடுவோம். 8.5 கரெக்டாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தையலுக்காக கொஞ்சம் வைக்கப்பட்டது எல்லாம் வச்சுட்டேன். இப்போ வந்து இடுப்பு வந்து 28 29. இங்கே வந்து 2.5 இருக்குது. இங்கே 2.5 இருக்குது கரெக்டாக. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போடுறோம். 2.5 இடுப்பு வந்து 29. 7.25 போச்சுன்னா 2.5 7.25 வந்து 2.5 போச்சுன்னா 4.25 நம்ம 4.25 ஒரு 2.5 7.25. இப்போ நம்ம 4.25 வந்து 4.5 வச்சா போதும். 4.25 வரைக்கும் வைக்கலாம். 4.5 வைக்கிறேன். 4.5 வச்சுட்டு நேராக ஒரு கோடு போடுறேன். வச்சுட்டேன். இப்போ வந்து C1 எவ்வளோ? C1 34 வருதான்னு பார்த்துருவோம். 34க்கு 8.5 ஓகே. C2 வந்து 35 8.25 ப்ளஸ் வந்து ஒரு கால் 9.25 கரெக்டாக இருக்குது. 9 கரெக்டாக இருக்குது. இடுப்பு வந்து 5.25 கரெக்டாக. எல்லாமே அக்யூரேட்டாக இருக்குது. இப்போ நம்ம வெட்ட போகிறோம். போட் நெக்கு வெட்டுவதை கவனிங்க. போட் நெக்கு ஃப்ரண்ட் நான் வெட்டி டிராயிங் போட்டுக்கிறத எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஃப்ரண்ட் வந்து குறைச்சிடணும். பேக்கில் வந்து 7.5 வச்சேன், ஃப்ரண்ட் 7 தான் வச்சேன். அது மாதிரி கவனமாக இருங்க. அதே மாதிரி ஃப்ரண்டில் வந்து இந்த இடத்துல கரெக்டாக குறைச்சிருங்க. இந்த இடத்துல குறைச்சிட்டு வெட்டுங்க. இப்போ வந்து அழகாக நம்ம வெட்டுறோம். வச்சுட்டேன். உள்ள வச்சுட்டேன். இப்போ ஃப்ரண்ட் நெக்கு வெட்டுவதை கவனிங்க. இப்போ இந்த இடத்துல லைட்டாக ஒரு கிராஸ் அடிச்சிருங்க. இந்த இடத்துல எதுக்கு கிராஸ் அடிக்க சொல்கிறேன்னா, இந்த இடத்துல கொஞ்சம் இழுத்து வாங்கினா கொஞ்சம் கிராஸ் அடிச்சுக்கணும். இந்த அளவுக்கு உள்ள லைனிங் துணியில் பிடிக்கணும், ஒரிஜினல் துணியில் பிடிக்கணும். ஃப்ரெண்டை வந்து குறைச்சிடணும். ஃப்ரெண்டை வந்து உள்ளே பிடிச்சிட்டு இதை வெட்டி விட்டுட்டு பொழந்து விட்டு அயன் பண்ணிடணும். அயன் பண்ணிட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இப்போ எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ வந்து கை வந்து கரெக்டாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ண போகிறேன். கை வந்து கரெக்டாக வருதா? ஏன்னா கை வந்து கரெக்டாக வந்தால் தான் முண்டா வந்து சரியாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கணும். செக் பண்ணால் தான் சிறப்பு. இங்கே ஒரு 4 இன்ச்சு அடிச்சிருங்க. 4 இன்ச்சு லைட்டாக ஒரு 4 இன்ச்சு இங்கே இந்த இடத்துல அடிச்சிருங்க. ஏன்னா மேலே தூக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் கீழே அடிச்சிருங்க. இப்போ வந்து முண்டா பார்க்க போகிறோம். முண்டா வந்து போட் நெக்கு பார்க்க போகிறோம். கை கரெக்டாக வரணும். ஒரு புள்ளி குறையுது. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெட்ட போகிறோம்.
இப்போ வச்சு பார்த்துக்கணும் கரெக்டாக வருதா வரலையான்னு செக் பண்ணணும். முண்டா கரெக்டாக வருது. இப்போ பேக்கும் பார்க்கணும், பேக்கும் சரியாக வருதா வரலையான்னு. ஏன்னா பேக் வந்து இப்போ போட் நெக்குனால முண்டா அரைஞ்சி இறங்குற மாதிரி தான் நான் வச்சுருப்பேன். இப்போ அரைஞ்சி நம்ம வெட்ட வேண்டி இருக்கும். அதனால் வெட்ட வேண்டி இருக்கிறத பார்த்து தான் நம்ம வெட்டணும், உடனே வெட்டிடக்கூடாது. கை எந்த அளவுக்கு நம்மளுக்கு கம்மியாக இருக்குதுன்னு பார்த்துட்டு தான் வெட்டணும். இப்போ இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது, எந்த வகையான மாற்றம் இல்லாமல் அக்யூரேட்டாக இருக்குது. முண்டா கரெக்டாக இருக்குது. இப்போ ஃப்ரண்டில் மட்டும் குறையுது, ஃப்ரண்டில் குறையிறத நம்ம கண்டுபிடிச்சிருவோம். இப்போ எவ்வளோ இருக்குது, 5 இன்ச்சு இருக்குது. ஃப்ரண்ட்லேயும் 5 இன்ச்சு இருக்கான்னு பார்த்துருவோம். ஃப்ரண்ட்லேயும் 5 இன்ச்சு இருக்குது. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்ற வரோம். கை கரெக்டாக வரணும், கை கரெக்டாக வந்தால் தான் ஒத்துக்க முடியும், இல்லைனா ஒத்துக்க முடியாது. கை வந்து தப்பாகிடுச்சுன்னா எந்த வகையான தப்பு எல்லாமே தப்பாயிடும். கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள், எந்த வகையான மாற்றம் இல்லாமல் இருக்குது. இன்னும் கொஞ்சோண்டு லைட்டாக எடுக்க வேண்டியிருக்கு. வந்துருச்சு, லைட்டாக வந்து நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். முண்டா வந்து ரொம்ப குடஞ்சி வெட்டிடக்கூடாது. இப்போ நம்மளுடைய கை வந்து முண்டா டாட்டு பிடிச்சோடனே இந்த இடத்துல வந்துடணும். டாட்டு இங்கே பிடிக்க போகிறாங்க, டாட்டு பிடிச்சோடனே எங்கே வருதுன்னு பார்க்கணும். டாட்டு பிடிச்சி இங்கே பிடிக்க போகிறாங்க, கரெக்டாக அந்த இடத்துல வந்துருச்சு. ஓகே, எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். வச்சுக்கலாம். இப்போ வந்து எல்லாமே வச்சு பார்த்துட்டோம். இப்போ பட்டி வெட்டுவதை கவனிங்க. பட்டி வந்து வெட்ட போகிறோம், கவனிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரையை வெட்டிடுவோம். கரையை வெட்டிட்டு அவங்களுக்கு பட்டி வெட்ட போகிறேன். கரையை வெட்டிட்டேன், பட்டி வெட்ட போகிறேன், கவனிங்க. பட்டி வெட்டுவதை எல்லாரும் கவனமாக பாருங்கள். பட்டி நான் வெட்டுறேன். இப்போ பட்டி இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இங்கேருந்து எவ்வளோ இருக்குது, 4 இன்ச்சு இருக்குது, 4.25 இருக்குது. இப்போ 4.25 இங்கே வைக்கிறேன், மேலே வச்சுட்டேன். ஏன்னா பட்டி உங்களுக்கு பெருசாக வைக்கிறேன், 4 இன்ச்சு வச்சுட்டோம். இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 6 இன்ச்சு இருக்குது, 6 இன்ச்சு இப்படி வச்சுருங்க. இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு அழகாக வச்சுருங்க. அப்படியே ஃப்ரண்டில் தான் பிடிக்கணும். இந்த இடத்துல ஃப்ரண்டில் பிடிக்கணும், பேக்கில் வந்து ஃப்ரண்டில் பிடிச்சி லைனிங் துணியில் பிடிக்கணும், ஒரிஜினல் துணியில் பிடிக்கக்கூடாது. இப்போ இங்கே எவ்வளோ வைக்கிறதுன்னு முடிவு பண்ண போகிறோம். இப்போ 4 இன்ச்சு வச்சுருக்கோம், இங்கே 3 இன்ச்சு வச்சுக்கோங்க. 3 இன்ச்சு வச்சுக்கோங்க. 3 இன்ச்சு வச்சுட்டு இங்கே 2.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. 3, 2.5 அழகாக வச்சுட்டேன். அழகாக அப்படி ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உள்ளே வெட்ட போகிறோம். மேலே ஏற்றி தான் வெட்டணும், மேலே ஏற்றி வெட்டுங்க, சிறப்பாக இருக்கும். வச்சுட்டோம். இப்போ வந்து ஜாக்கெட்டை இப்படி பிடிச்சி பார்த்துக்கணும். இப்படி பிடிச்சி பார்த்துக்கிட்டு கரெக்டாக இதில் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டேன். இப்போ இங்கேருந்து இதை மார்க் பண்ணுங்கள். இங்கேருந்து நம்மளுக்கு கை எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ணிவிட்டு இடுப்பு எவ்வளோ, இடுப்பு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு 28.5, 28னா 29, 7.25 வச்சுங்க. 7.25 வந்து அரைஞ்சி கம்மி பண்ணி 6.25 வச்சுக்கோங்க. 6.25 வச்சுட்டு லைட்டாக அப்படி கிராஸ் பண்ணுங்கள். கிராஸ் பண்ணி போடுங்க. கிராஸ் பண்ணி போட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும். இந்த இடத்துல வந்து லைட்டாக கிராஸ் வந்துடணும். கிராஸ் வந்தால் இடுப்பில் போய் கச்சின்னு உட்காரும். வச்சுட்டேன். இப்போ வந்து எல்லாத்தையும் அளந்து பார்க்க போகிறோம். நல்லா இந்த இடத்துல பெண்டு பண்ணிடுங்க. பெண்டு எவ்வளோ தூரம் முன்னாடி வந்து கம்மியாக வருதோ ஜாக்கெட் வந்து அழகாக இருக்கும்.
அழகாக கொண்டு வந்து இங்கே வச்சிட்டோம். இப்போ வந்து இதை வச்சு பார்க்க போகிறோம், கரெக்டாக வருதா வரலையாங்கிறத செக் பண்ண போகிறோம். எந்த வகையான மாற்றம் இல்லாமல் அக்யூரேட்டாக இருக்குது, எந்த வகையான மாற்றமும் இல்லை. அக்யூரேட்டாக எல்லாமே டீஸை போட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த கோடு போட்டு பார்த்தா கரெக்டாக அந்த கோடு வந்து இடுப்பில் உட்காந்துடணும். இங்கே எவ்வளோ பிடிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கணும். எல்லாமே அக்யூரேட்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி ரீசெக்அப் பண்ணிக்கணும். இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம். இங்கேருந்து 3.25 கரெக்டாக இருக்கா இல்லையாங்கிறத செக் பண்ணிட்டு தான் நீங்கள் எல்லாமே வெட்டணும். அக்யூரேட்டாக இருக்குது, எல்லாமே அக்யூரேட்டாக இருக்குது. இப்போ கையை வச்சு காட்ட போகிறேன். அது மாதிரி ஃப்ரண்டில் வந்து 1/4 இன்ச்சு வரைஞ்சிக்கணும். இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச்சு வரைஞ்சிக்கணும். இந்த இடத்துல எதுக்குன்னா இந்த இடத்துல ஃப்ரண்டில் பிடிச்சிடணும், லைனிங் துணியில் பிடிக்கணும். ஏன்னா பேக் ஓப்பன் ஜாக்கெட்டுக்கு ஃப்ரண்டில் கம்மி பண்ணால் தான் ஜாக்கெட் அழகாக இருக்கும். இந்த ஃப்ரண்ட்டை வந்து கம்மி பண்ணிடுங்க. ஃப்ரண்ட்டை கம்மி பண்ண அழகு இருக்கும், பக்காவாக இருக்கும். அது மாதிரி இங்கே C1 34 இருக்கா, 34க்கு 8.5 இருக்கா, 8.5 இருக்குது. அப்புறம் C2 வந்து 1/2 இன்ச்சு கூட 1/4 இன்ச்சு கூட இருக்கா, ஓகே. இடுப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் நீங்கள் பண்ணணும். எல்லாமே பார்த்துட்டீங்க. இது மாதிரி தான் நீங்கள் வெட்டினீங்கன்னா சிறப்பாக இருக்கும். கரெக்டாக அந்த கோட்டில் போய் இது உட்காந்துடணும். உட்கார்ந்தால் தான் சிறப்பு. கையை நான் வச்சு காட்டுறேன் பாருங்க. கை வந்து ஆட்டோமேட்டிக்காக அதில் போய் உட்கார்ந்தால் தான் ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே அதாவது சொல்கிறத கேட்டு அப்படியே உட்காரும். கரெக்டாக அந்த கையில் வந்து எல்லாமே அக்யூரேட்டாக இருக்கணும் பாருங்கள். எல்லாமே அக்யூரேட்டாக நான் போட்டிருக்கேன். அது போட் நெக் உள்ள ஜாக்கெட்டு. இது வரைக்கும் பார்த்த உள்ளவங்களுக்கு நன்றியை சொல்லிட்டு, வெளிநாட்டு நேயர்களுக்கும் எல்லாருக்கும் நன்றியை சொல்லிட்டு பாருங்கள். போட் நெக் கை வந்து அழகாக பஃப் கை வெட்டியிருக்கேன். பஃப் கை இந்த இடத்துல மட்டும்தான் ஃப்ளீட்டு, அதுக்குள்ளே கையை வெட்டிட்டோம். பட்டி அதே மாதிரி மேலே ஏற்றி வெட்டியிருக்கோம். அது மாதிரி ஃப்ரண்ட்டு பேக்கு போட் நெக்கு நம்ம அழகாக வெட்டியிருக்கோம். போட் நெக் வரைஞ்சதில் பாருங்கள். பேக் வந்து அழகாக போட் நெக் வரைஞ்சிருக்கேன். ஃப்ரண்ட்டு அதே மாதிரி நான் வரைஞ்சிருக்கோம். ஃப்ரண்ட்டு வந்து கரெக்டாக எல்லாமே வரைஞ்சிருக்கோம். கை வந்து பஃப் கை மேலே மட்டும் 6 ஃப்ளீட் வர மாதிரி மேலே வெட்டியிருக்கேன். அது மாதிரி பட்டியை நான் வெட்டியிருக்கேன். எல்லாமே இதை பார்த்த உள்ளவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு, இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் செய்யுங்க. வாருங்கள், அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம். பேக் வெட்ட போகிறாங்க. பேக் வெட்டுவதை கவனிங்கள். ஒரிஜினல் துணியில் இல்லை பேக் வெட்டிட்டு இருக்காங்க. அடுத்து கை வெட்ட போகிறாங்க. இதோட வெட்டிய வேண்டியதானே. இப்போ கை வெட்டிட்டோம். ஃப்ரண்ட் வெட்ட போகிறாங்க. இப்போ பட்டி ஒரிஜினல் துணியில் எல்லாமே வெட்டிட்டோம். இப்போ பட்டி வெட்டி வச்சுருக்கோம். இது ஃப்ரண்ட்டு, இது வந்து பார்த்திங்கனாக்கா பேக்கு, இது பேக்கு, இது கை இது பள்ளத்தை வச்சுவிடு. உள்ளே வந்துரு, ஏன் பயப்படுறேன்? இங்கே வரைக்கும் வா. அடிச்சு திருப்புறப்ப அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அரைஞ்சு மேலே வச்சு உள்ளே விட்டு. கை எல்லாமே வெட்டிட்டோம். கை, பேக்கு, ஃப்ரண்ட்டு, கையெல்லாம் பட்டி எல்லாம் வெட்டிட்டோம். ஓகே, இதை பார்த்த உள்ளவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு வாருங்கள், அடுத்த வீடியோ வரை காத்திருக்கேன்.